அவ்வளவுதான். உங்க காதுக்கு கேட்கிற அளவுக்கு இருந்தா போரும் மக்கள். ஓகே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அவ்வளவு போரும். உங்க காதுல மட்டும் பக்கத்துல யாராவது இருந்தா அவங்களுக்கு கேட்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல வேற யாருக்கும் கேட்க வேண்டிய அவசியமே. நிஜமாவே நம்ம இந்த பாடலை பாடினா நம்மளுடைய, அதாவது நம்ம எந்த அளவுக்கு நாம ஜபங்களை வந்து போக்கஸ்டா பண்றோம் அப்படின்னா, அதன் மீது லயித்து பண்றோம் அப்படிங்கறது வந்து ரொம்ப ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? சோ இது பக்தி வினோத தாகூர் வந்து அவர் எக்கஸ்டில பாடினது. அதாவது வித் கிரேட் ஹியூமிலியேஷன். அதாவது ஹியூமிலியேஷன்னாக்கா நாம என்றைக்குமே வந்து உயர்வானவர்கள் என்ற எண்ணம் வந்து வரவே வராது. ஒரு ஒரு பர்சன் வந்து ஹியூமிலியேஷனை வந்து எடுத்துக்கிறான்னாக்கா, அக்செப்ட் பண்ணிக்கிறான்னா, அவன் என்றைக்குமே வாழ்க்கையில வந்து ஒரு புல்ல போலதான் தன்னை வந்து கருதி கொள்வான். ஸோ தட் இஸ் வி ஆர் நத்திங் ஹியர். அது உணர்ந்து தெரிஞ்சுக்கிற பாவம் அது. பக்தி வினோத தாகர் வந்து அவ்வாறே உணர்ந்தறிந்தார் என்பதுதான் இந்த பாட்டினுடைய டிரான்ஸ்லேஷன் மட்டும் உங்களுக்கு நான் எடுத்துரைச்சிட்டு பாட்டை ஒரு முறை பாடுறேன். எனக்கு கூட அந்த மெட்டு கரெக்டா வராது, இருந்தாலும் ஐ எம் ட்ரைங் மை லெவல் பெஸ்ட். ஓகே. சோ இந்த டிரான்ஸ்லேஷன் என்ன கொடுத்துருக்குன்னா, ஐ எம் அன் இம்பயஸ் சின்னர் அண்ட் ஐ ஹவ் காஸ்ட் அதர்ஸ் கிரேட் ஆங்ஸைட்டி அண்ட் ட்ரபிள். அப்படின்னா, நான் அதர்மமான பாவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரு? அவர் தன்னையே அந்த லெவலுக்கு வந்து தாழ்த்தி சொல்லியிருக்கிறாருன்னா, நாமெல்லாம் அவர் முன்னாடி எதுவுமே கிடையாது. இட் இஸ் அப்ளிகபிள் ஃபார் அஸ் ஒன்லி இது இல்லையா? அதாவது நாம வந்து எப்ப என்ன தவறு பண்ணோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, எப்ப அதர்மம் பண்ணோன்றது தெரியாது இல்லையா? அதுக்கப்புறம் யாருக்கு நாம வந்து உபத்திரவம் கொடுத்துருக்கோன்றதும் தெரியாது இல்லையா? எப்ப, அதாவது நாம வந்தாலே அடுத்தவங்களுக்கு ஒரு பயம் வரக்கூடிய ஃபீலிங், ஆங்ஸைட்டி மேபி கிரியேட்டிங் இல்லையா? சில பேர் பார்த்த உடனே வந்து பயம் வரும். பிள்ளைகளுக்கு அப்பாவை கண்டா பயம் வரும் இல்லையா? அது போல நம்மளை கண்டா ஒரு பயம் வரும். அதாவது அப்பாவை கண்டா பயம் வர்றது வந்து தப்பு இழைக்கும் பொழுது நினைக்கக்கூடிய தன்மை. ஆனா இந்த இடத்துல நாம ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது நம்மளை கண்டு அடுத்தவங்க பயப்படுறாங்கனாக்கா சம்திங் ராங் வித் அஸ். நாம எப்பவுமே அடுத்தவங்க மாறணும், அடுத்தவங்களுடைய இதெல்லாமே நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அவங்களுடைய குற்றம் குறைகள், அவங்க இப்படி பண்ணாங்க இல்லையா? சோ காலையில கூட நான் சொன்னேன் இல்லையா, அம்மா இப்படி சொன்னாங்கன்ட்டு. ஆனா அம்மா என்ன நினைச்சு சொன்னாலும் பரவாயில்ல, ஐ எம் நாட் பாதர்ட், பட் ஐ வாண்ட் த ஒர்க் டு பி டன். அந்த போக்கஸ் தான் எனக்கு மைண்டுக்கு வந்தது. ஸோ ஐ லாஃப்டு. அம்மா சொன்ன உடனே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. கோவமோ எதுவும் வர்றதில்லை இப்பெல்லாம். சோ வாதிக்கிறதும் கிடையாது. அம்மா நீ இந்த மாதிரி நினைக்காத, சோ எல்லாத்தையுமே டவுட் படாத அப்படின்னு சொல்ல கூட சொல்லல. ஓகேமா, நீ என்ன சொல்றியோ அதே செய்யற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா போனை வந்து பேசிட்டு வச்சுட்டேன். சோ அப்படி அவங்க சொல்லக்கூடிய ஆங்கிள் எதுன்னு நமக்கு தெரியாது. அதை போய் நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஏன்னா தாய் இல்லையா, தாய் என்ற ஸ்தானத்திற்கு எப்பவுமே வந்து வேல்யூ உண்டு. ஸோ தேர் மே பி சம் ரீசன், இட் மே பி நம்ம விஷன்ல அது ராங்கா இருக்கலாம், ஆனா அவங்க விஷன்ல அது கரெக்டா இருக்கலாம் இல்லையா? அவங்கள நாம மாத்தணும்ன்றது வந்து எஸ், கொஞ்சம் அந்த சேஞ்சஸ் இருக்கு அம்மா கிட்ட. ஆனா அதுக்காக வந்து எல்லாத்துலயுமே கிரவுண்ட் ரூலா அவங்க இந்த ஆங்கிள் வச்சுதான் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற அசம்ஷன் வந்து நாம எடுத்துக்க கூடாது இல்லையா? சோ அந்த அப்ளிகேஷனை தான் நான் வந்து கடைபிடிச்சேன். அதனாலதான் சிரிச்சுட்டு ஓகேமா ஐ வில் டூ, நீ என்ன சொல்றியோ அதையே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். சோ அந்த மாதிரி நாம் நிறையவே தவறு இழைப்பவர்கள் தான். இவ்வளவையும் நம்ம கேட்டுட்டு வரோம். அப்ப வாழ்க்கையில நம்மளால 100% ஃபாலோ பண்ணவே முடியாது. ஆனா ஓரளவுக்காவது நம்ம வந்து ஃபாலோ பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஒரு நம்ம வந்து நாமளே வந்து ஒரு ஹியூமிலியேஷன் லெவலுக்கு போனால் ஒழிய பக்தியில போகணும். அந்த பாவத்துல போனாதான் நாம நம்முடைய உண்மையான நிலையை உணர்ந்தறிய முடியும். அது வரைக்கும் நம்மளால எவ்வளவுதான் நாம ஜபங்கள் சொன்னா கூட நம்ம வந்து உணர்ந்தறிய முடியாது. பக்தி வினோத தாகூர் இல்லையா, கிரேட் ஸ்காலர், என்னது ஒரு இதுவா இருந்தார் இல்லையா, கோர்ட்ல வந்து ஒரு ஜட்ஜா இருந்தார் இல்லையா, அவ்வளவு மேஜிஸ்ட்ரேட்டா இருந்தவர் அவர் இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய பதவி இல்லையா? அப்படியெல்லாம் இருந்த அவரு தன்னுடைய நிலையை வந்து அவரு அதாவது சிஸ்டமேட்டிக்கா பண்ணுவார் எல்லா வேலையுமே.
இந்த டைம் வந்து இதுக்கு ஒதுக்குறோம்னா, பாகவதம் ஒதுக்குறோம்னா அந்த டைம்ல அதுதான் பண்ணுவாரு. அவ்வளவு பெர்ஃபெக்ட். அப்படி இருக்கிறவரே வந்து தன்னுடைய நிலை வந்து இன்னும் எவ்வளவு கீழே இருக்குன்றத வந்து எடுத்துரைக்கிறார். ஆனா அது அவர் கிரேட், அவருடைய ரியலைசேஷன் வச்சு சொல்றாரு இல்லையா? அவர் எதை உணர்ந்தாரோ அவருடைய நிலை எப்பவுமே the great souls will never project themselves. அதாவது பெரிய பெரிய மகாத்மாக்கள் எல்லாம் நாம மேன்மையானவர்கள் என்னைக்குமே சொல்லிக்க மாட்டாங்க இல்லையா? சோ அது அந்த ஒரு பாவத்தை தான் இந்த இடத்துல நாம உற்று நோக்க வேண்டும். ஆனா இதெல்லாம் நமக்கு அப்ளிகபிள் தான். நாம் இன்னும் அந்த அளவுக்கு இந்த பௌதீகத்துல தான் இருப்போம். இந்த பக்கம் பௌதீகம் அந்த பக்கம் ஆன்மீகம் ரெண்டுத்துக்கு மத்தியில நாம உழன்னு இருக்கோம் இல்லையா? இன்னும் பக்குவத்தை சேரல. I have never hesitated to perform simple activities of my own enjoyment. அதாவது எஸ் நாம சுய திருப்திக்காக நான் வந்து அதாவது தயவு தாட்சண்யமின்றி சில சமயத்துல நான் வந்து பாவ செயல்கள் எல்லாம் செய்திருக்கேன். நான் ஹெசிடென்ட்டே கிடையாது, எனக்கு வந்து தயக்கமே கிடையாது. மை ஓன் என்ஜாய்மெண்ட் டிவைட் ஆஃப் ஆல் கம்பேஷன், கருணையற்ற நிலையில் கன்சர்ன்ட் ஒன்லி வித் மை ஓன் செல்ஃபிஷ் இன்ட்ரெஸ்ட், என்னுடைய சுய லாபத்திற்காக இல்லையா? அடுத்தவங்களை பத்தி எனக்கு எதுவுமே கிடையாது. ஐ ஆம் ரிமோர்ஸ்ஃபுல் சீயிங் அதர்ஸ் ஹாப்பி. அதாவது அடுத்தவங்க வந்து சந்தோஷமா இருந்தா நமக்கு அது ஏத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது. ஐ ஆம் எ பெர்பச்சுவல் லயர். அதாவது எந்தவித தயக்கமே இன்றி நாம வந்து பொய் சொல்றோம் இல்லையா? சோ சட்டுன்னு ஒரு பொய் வந்துடும் கண்டிப்பா. ஒரு அந்த சுச்சுவேஷனை வந்து மேனேஜ் பண்றதுக்கு நாம எதையோ ஒண்ணு பூசி முழுவணும் இல்ல, அப்ப வந்து பொய் சொல்லிடும். இது எல்லாமே நம்ம சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு நாம வேணும்னே செய்யறது இல்ல, ஆனா சுச்சுவேஷன் நம்மள என்ன பண்ண வைக்கும், இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நம்மள வந்து அப்ப கருணையே இல்லாத ஒரு நிலையில வந்திருப்போம் நம்ம. அப்ப நம்மளுடைய நிலையை காப்பாத்திக்கிறது எதுக்குன்றதுக்காக நம்ம போய் கூட சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த மிசரி ஆஃப் அதர்ஸ் இஸ் a source of great pleasure for me. அடுத்தவங்க சங்கடப்படுறதை பார்த்து நான் ரொம்பவுமே சந்தோஷப்படக்கூடியவன் அப்படின்னா அப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் வந்து நம்ம பௌதீகத்துல உண்டு. இந்த குவாலிட்டிஸ் எல்லாத்தையுமே நாம கண்டிப்பா வந்து தவிர்த்து நம்ம வெளியில வரணும் இல்லையா? the material desires within the core of my heart are unlimited. எனக்கு பௌதிக ஆசைகள் வந்து அளவற்றது, அளவிடவே முடியாது என்னால. இன்னைக்கு ஒரு வீடு வாங்கணும்னா நாளைக்கு ஒரு 2 வீடு ஆப்ஷன் வந்தா வாங்கணும்னு நினைப்பேன். இப்ப இந்த வீடு இருக்கே போறோம்னு நான் நினைக்க மாட்டேன். I am warmful, devoted to false pride and arrogance, and intoxicated by vanity and bewildered by worldly affairs. Envy and egoism are the ornaments இல்லையா? பொறாமை இல்லையா, ஈகோ இதெல்லாம் என்னுடைய அணிகலன்கள் இல்லையா? மேலும் இந்த உலகாயுதத்துல வந்து நடக்கக்கூடிய செயல்கள்ல வந்து எனக்கு பயம் இருக்கு. அதாவது bewildered by worldly affairs இல்லையா? பௌதிகத்துல நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன்ல வந்து சில சமயத்துல வந்து லாபம் வரும், சில சமயத்துல நஷ்டம் வரும் இல்லையா? அது நஷ்டம் வந்துருமோன்னு ஒரு பயம் அது கண்டிப்பா இருக்கும் இல்லையா? மேலும் வந்து நம்ம இந்த போலியான வாழ்க்கை இல்லையா, அகங்காரம், அரகன்ஸ் அப்படின்னா அடுத்தவங்கள வந்து நம்ம திட்டுறது வந்து அவங்கள எவ்வளவு ஹர்ட் பண்றோன்னே தெரியாம நாம வந்து அரகண்டா பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் என்கிட்ட உண்டு அப்படிங்கிறத வந்து இந்த பௌதீகத்துல இருக்கிறவங்களுடைய குணாதிசயங்களை தான் இந்த டிரான்ஸ்லேஷன்லயே நம்ம பார்க்கணும். ஒருவர் பௌதீகவாதியாகவே இருக்கின்றாருன்னா இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் 100% அவர்கிட்ட இருக்கும். ஸோ ரூயின்டு பை லேசினஸ், அதாவது ஸ்லீப் இல்லையா? யாதால அழிஞ்சு போயிருக்கேன் நான் வந்து, அதாவது சோம்பேறித்தனத்தாலையும் மற்றும் வந்து தூக்கத்தினாலும். நம்ம 100 ஆண்டுகள் கலியுகத்துல நமக்குன்னா 50% அதுல வந்து 50 இயர்ஸ் வந்து நாம தூங்கியே கழிக்கிறோம். 6 மணி நேரமா தூங்குறோம் நம்ம? கிடையவே கிடையாது. மினிமம் 8 மணி நேரம் தூங்குறோம் இல்லையா? அடுத்து வந்து 8 மணி நேரமும் வந்து 10 மணி நேரம், சில பேர் 12 மணி நேரம் கூட உழைப்பாங்க. அந்த மாதிரி உழைக்கும் பொழுது அடுத்து பக்திக்கு நம்ம வந்து டைமே ஒதுக்குறது கிடையாது. ஐ ரெசிஸ்ட் ஆல் பயஸ் டீட்ஸ், அதாவது புண்ணியமான காரியங்கள் எல்லாத்தையும் நான் ஒதுக்கிடுறேன், ஏத்துக்கிறதே கிடையாது. எட் ஐ ஆம் வெரி ஆக்டிவ் அண்ட் எந்தூசியாஸ்டிக் டு பெர்ஃபார்ம் விக்கெட் ஆக்ட்ஸ் இல்லையா? விக்கெட்னாக்க கன்னிங் இல்லையா? அதாவது சூழ்ச்சியான ஒரு நிலையில செயல்படுறது இல்லையா? சோ தந்திரமாக செயல்படுறது, இந்த செயல் எல்லாமே நான் அதுல எல்லாம் ரொம்பவுமே நான் ரொம்ப எந்தூசியாசமா ஈடுபாடோட செய்யறேன். ஃபார் வேர்ல்ட்லி ஃபேம் அண்ட் ரெப்புடேஷன், உலக பிரபஞ்சத்துல என்னுடைய அதாவது பெயரும் புகழத்துக்காக ஐ என்கேஜ் இன் பிராக்டிஸ் ஆஃப் டிசீட்ஃபுல்னஸ், ஏமாற்றக்கூடிய இதுல எல்லாத்துலயுமே நான் வந்து ஈடுபட்டு இருக்கேன். thus I am destroyed my own greed and I am always lustful. இதனால என்னுடைய பேராசையால நான் அதாவது ஐ எம் டெஸ்ட்ராய்ட், ஆல்ரெடி அழிஞ்சாச்சு இல்லையா? அண்ட் ஐ எம் ஆல்வேஸ் lustful அப்படின்னா மோகம் கொண்டிருத்தல். a vile wicked man such as rejected by godly people அப்படின்னா சோ அதாவது இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கக்கூடிய நம்மள மாதிரி ஆளுங்க வந்து சோ தெய்வீகமான
அதாவது குரு ஆச்சாரியால வந்து ரிஜெக்ட் இல்லையா, இஸ் அ கான்ஸ்டன்ட் அஃபெண்டர். அவங்கள எல்லாருமே நான் எப்பவுமே வந்து அதாவது என்ன சொல்வேன், அவங்களை எப்பவுமே திட்டின்டே இருக்கிறது, அஃபெண்ட் பண்றது இல்லையா. சோ ஒரு வைஷ்ணவாவை வந்து நம்ம திட்டினா அது பெரிய அபராதமாக நமக்கு மாறும். I am such a person devoid of all good works, forever inclined towards evil, worn out and wasted my various miseries இல்லையா. அதாவது எப்ப பாரு ஏதோ ஒரு சங்கட காலம் இல்லையா, இப்படி இதுலயே நான் உழண்டு இருக்கேன். ஆனா எந்த ஒரு நற்காரியத்திலையுமே நான் வந்து ஈடுபடுவது கிடையாது. நான் இப்பொழுது வயோதிகம் ஆகிவிட்டு இல்லையா. சோ அனைத்து செயல்கள், எந்த செயல்கள் செய்தாலும் வந்து சக்சஸா முடியணும். நம்ம சிறு பிராயத்துல நம்மளால வந்து வரக்கூடிய தடைகள் எல்லாம் எதிர்த்து நம்மளால சக்சீட் பண்ண முடியும். ஆனா வயோதிகம் ஆன பிறகு நம்மளால அதை வெற்றி கொள்ள முடியாது எந்த செயலுமே. அப்படிப்பட்ட நிலையில இருக்க ஹம்பிள்ட் அண்ட் புவர் இல்லையா. ஏழ்மையும் மற்றும் வந்து அதாவது ஹம்பிள் மீன்ஸ் அதாவது ஒரு அதாவது ஒரு சாஃப்ட்னஸ கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு வந்திருக்கேன் வயோதிக காலத்துல. எளிமை. பக்தி வினோதா சப்மிட்ஸ் his tale of grief at the feet of. இவ்வாறாக பக்தி வினோத தாகூர் அவர்கள் தன்னுடைய மனசுல அவர் என்ன ஃபீல் பண்றாரோ அதை வந்து பகவானுடைய திருப்பாதங்கள்ல சமர்ப்பித்தாராம். இது பக்தி வினோத தாகூருக்கு கிடையாது, அவர் வந்து கிரேட் ஹியூமிலியேஷன்ல இருக்கார், கிரேட் ஹம்பிள்னஸ்ல இருந்து பண்றாரு இல்லையா. எளிமை என்பது சிம்பிளிசிட்டி. ஓகே, ஹம்பிள் என்பது வந்து நம்ம வந்து இது ஒரு பக்குவமான முறையில அடுத்தவங்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதம் இல்லையா. அதாவது நம்ம கிட்ட இருக்க குணாதிசயத்தை வந்து சொல்றது. அவர் ரொம்ப ஹம்பிள் பர்சன்பா அப்படின்னா பக்குவமான மனிதர் இல்லையா. அப்படியே வந்து எடுத்த உடனே புரிஞ்சு தள்ளுறவர் கிடையாது இல்லையா, கோபப்படுற மனுஷர் கிடையாது, அப்படி ஒரு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி ஹம்பிளா இருக்கக்கூடிய தன்மை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தோடு இருக்கக்கூடியவர். புவர் அப்படின்றார் அப்படின்னா இறைவன் முன்னாடி நம்ம எல்லாருமே ஏழைதான். நாம் எந்த விதத்திலுமே வந்து அவரோட கம்பேர் பண்ணவே முடியாது இல்லையா. இதுதான் இந்த பாடலுடைய வரி. இதுல நமக்கு எத்தனை பொருந்தோன்றது நாம தான் நம்ம ரெட்ரோஸ்பெக்ட் பண்ணிக்கணும். அன்றாடம் இந்த சாங்கை நீங்க ஒரு முறையாவது பாடி பாருங்கோ. அப்போ நமக்கு அந்த பக்தி கொண்டு பாடுங்கோ, அந்த பாவத்தோட கண்டிப்பா நம்முடைய நிலை என்ன அப்படிங்கறது வந்து உணர்றதுக்கான பாக்கியத்தை நாமளே பெறுவோம். ஓகே. அமர ஜீவன சாதா பாபே ராத नाही को पुण्येरलेशा कारेर उद्वेग दयाची हे कोटो दयाची जीवेर क्लेशा निज सुख लागी पापे नाही दोरी दयाहीन स्पर्श पारो परशुके दुखी साधा मिताया बाशी पर दुख सुख कोरो आशेष कामना माझे मोरा क्रोधी दंभ परायणा मदमट सदा विषय मोहित हिंसगर्भ विभूषणा निद्रलक्ष्य हता सुकार्यवृता आकार्य उद्योग आमि प्रतिष्ठलोगीय सत्य आचरण लोभ हटा सदा कामी इहेनो दुर्जना सजन वर्जिता अपराधी निरंतरा शुभ कार्य शून्य सदानतमन नान दुखे जरा जरा वर्धाके कना उपाय विहीना तदे तदिना अकिंचना भक्ति विनोद प्रभुरचरणे கோரே துக்க நிவேதனா. நிவேதனா என்றால் பிரார்த்தனை, அகிஞ்சனா என்றால் அதாவது பரிவர்காச்சாரியா நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே வந்து அகிஞ்சனா அப்படின்னு சொல்லலாம்.
அப்படின்னா அவங்க எதையுமே இந்த எக்ஸாம்பிள் சுகதேவ பூஸ்வாமி சொல்லுது. சோ முழுமையாக விடுதலை அடைந்த ஆத்மாக்கள், கர்ம ஞானத்துல இருந்து எல்லாத்துலயுமே விடுதலை பெற்ற ஆத்மாக்கள், அவங்கதான் அகிஞ்சனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நாம இந்த பாடலை கேட்டு அட்லீஸ்ட் நம்ம மனசுல நாம எந்த அளவுக்கு இருக்கோம் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். So we should always judge ourselves. நம்மளுடைய நிலையை தான் நாம என்றைக்குமே பார்க்கணும். அடுத்தவர்களுடைய நிலையை பற்றி நாம கண்டிப்பாக யோசிக்க கூடாது. அதுல நாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். நாம இந்த பாட்டை குரூப்ல போட்டுருக்கோம். கண்டிப்பா போடுறேன் மாதாஜி, கண்டிப்பா போடுறேன். முடிஞ்ச பிறகு போடுறேன். நான் மெட்டு எனக்கு தெரியல, ஏதோ ஒரு மெட்டுல பாடிட்டேன். எனக்கு மியூசிக் கிளாஸ்ல அவங்க நல்லா சொல்லி தர்றாங்க மாதாஜி. அப்படியா? சரி சரி, கத்துக்கோங்க. ஓகே, வரல. இப்ப ரெண்டாவது மாதாஜி என்ன தலைப்புன்னு போட்டு பார்க்கணும் மாதாஜி. அமர ஜீவன் இஸ்கான் லிரிக்ஸ் பாடுங்க வந்துரும். சொரூப் தாமோதர தாஸ் பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா பாடி இருப்பாரு. அதுல நீங்க அந்த மெட்டுல எடுத்துட்டு போங்க. ஏன்னா நான் இப்ப ஜஸ்ட் இப்பதான் கிளாஸ் முடிச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு டைரக்டா எழுதி வச்சிட்டோம்னா அதை கேட்டா 2 தடவை வந்துரும். ஆமா ஆமா வந்துரும். காலேஜ் ஆமா ஈஸியா தான் இருக்கு. காலேஜ், மேரேஜ் அண்ட் காந்திஸ் மூமெண்ட். இவர் காந்தி இயக்கத்துல கூட இருந்தார். யாரு? நம்ம ஷீலா பிரபுபாதர் இல்லையா? So I joined Gandhi movement in 1920 and gave up my education. அவருடைய படிப்பையே விட்டுட்டாராம். Although I had passed final examination, BA வந்து முடிச்சிருக்கார். I gave it up and did not appear. அதாவது அதுக்கப்புறம் அவர் வந்து எஜுகேஷனுக்கு போகல. இது வந்து ஷீலா பிரபுபாதர் சொல்றது. 1914 the war came. I think second world war மாதாஜி. I think so. I'm right. Second world war 1914. So many Indians enlisted. First world war. First world war. Second world war 44. Second world war 44 45 அதெல்லாம் second world war 39 to 45 மாதாஜி. ஆமா. Okay okay. First world war 14 to 18. Okay okay fine fine. The war came and many Indians enlisted in the fight on behalf of their ruler Great Britain. இல்லையா? அப்ப நாம எல்லாருமே பிரிட்டிஷ் ஆட்சிக்குள்ள தான் இருந்தோம். அவங்க சார்பா நம்ம வந்து போர் புரிய வேண்டியதாக. Abhay saw British airplanes landing on the racetrack in Maidan Park and the newspaper told him of the war, but he was not directly affected. In 1916 he began college. அதாவது 1916ல வந்து இவர் வந்து காலேஜுக்கு சேர்ந்தாராம். There are 2 prestigious colleges in Calcutta. 2 அதாவது மிக மேன்மையான இந்த காலேஜ் எதுன்னா பிரசிடென்சி. இங்க கூட இந்த பிரசிடென்சி காலேஜ் வந்து ரொம்ப, ஈவன் இன் சென்னை ஆல்சோ ஐ திங்க் பிரசிடென்சி காலேஜ் இஸ் தேர். இங்கேயும் வந்து பிரசிடென்சி காலேஜ் உண்டு. ஸோ பெங்களூர்ல கூட. அண்ட் ஸ்காட்டிஷ் சர்ச்சஸ். ஸோ அபை என்டர்ட் ஸ்காட்டிஷ் சர்ச்சஸ் காலேஜ். இட் வாஸ் அ கிறிஸ்டியன் ஸ்கூல் பட் வெல் ரெப்யூட்டட் அமங் த பெங்காலிஸ் அண்ட் மெனி வைஷ்ணவா ஃபேமிலிஸ் சென்ட் தேர் சன்ஸ் தேர். அதாவது வைஷ்ணவர்கள் எல்லாம் தன்னுடைய மக்கள் அங்கதான் அனுப்பினாங்களாம். The professors, most of them were priests in the Church of Scotland. அதாவது போதகர்களாக இருந்திருக்காங்க. அப்படியும் மேலும் வந்து புரோகிதர்களாக அவங்க சர்ச்சில் என்ன இருப்பாங்களோ அந்த இது. ஓகே, வேர் நோன் டு பி சோபர். எந்த அதாவது மதமாக இருந்தாலும், அது கிறிஸ்டியனா இருக்கட்டும் முஸ்லீமா இருக்கட்டும், உண்மையானே மத கோட்பாடை மதம் என்ன சொல்கின்றது அப்படிங்கிறது வந்து உணர்ந்தவர்கள். அவர்களோட நிலை வந்து ஒரு நிதான புத்தியுடைய மனிதர், மேலும் வந்து தர்மத்தை அறிந்த மனிதராகத்தான் இருப்பாங்க, irrespective of any religion. ஆனா அவங்க எல்லாம் கடைசி வரைக்குமே அதை வந்து அவங்க பரிபாலிக்கணும்னா கூட அவங்கள சுத்தி இருக்கிறவங்க அவங்கள வந்து பரிபாலிக்க மாட்டார்கள் இல்லையா? எக்ஸாம்பிள் நம்ம இயேசு கிறிஸ்துவ எடுத்துக்கலாம் இல்லையா? சோ எல்லாருமே வந்து போயிட்டு இந்த அட்டோன்மெண்ட் பண்றாங்க இல்லையா? தட் மீன்ஸ் தே ஆர் ஆல் அவருடைய இதுக்கு வந்து கொடுத்துறாங்க. இயேசு கிறிஸ்து எந்த பாவத்துல இருந்து என்ன ரட்சிப்பார், அவர் எடுத்துப்பார் அப்படின்னு இல்லையா? ஸோ ஐம் நாட் குட் இன் அதர் ரிலிஜன் பத்தி எனக்கு அவ்வளவு தெரியாது. பட் நான் சிறு பிராயத்துல கான்வென்ட்ஸ்ல தான் படித்தேன் 5வது வரைக்குமே. ஸோ அங்கே வந்து எவ்ரி அவர் வந்து ப்ரேயர்ஸ் சொல்ல வைப்பாங்க. ஐ ரியலி நான் எப்பயுமே அதனுடைய ஆழ்ந்து தெரிஞ்சு நான் அந்த ப்ரேயர்ஸ் சொன்னதே கிடையாது. எனக்கு தெரியாது, பிளைண்டா தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால அப்படிதான் வளர்ந்துருக்கேன். ஸோ அங்கே வந்து அந்த பாவ மன்னிப்பு இதெல்லாம் அந்த அந்த இடத்துல சிறு பிராயத்துல பார்த்தது மட்டும் ஒரு சிலது மட்டும் இன்னும் அந்த மனசுல எனக்கு இருக்கு.
ஸோ அதை வச்சுதான் நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். நான் எனக்கு இதனுடைய நாலேஜ் எதுவுமே தெரியாது. ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு ஸ்பெகுலேட் திஸ். பட் ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா தெரியனாக்கா, படிக்கும் பொழுது ஸோ விச்எவர் த ரிலிஜன், எந்த மதமாக இருந்தாலும் ஒருவர் அவர்களுடைய நம்பிக்கைக்குரிய கடவுள் யார் என்று அவர்கள் உணர்கிறார்களோ, அவர்கள் மீது அதீத பக்தி கொண்டிருப்பவர்கள் இப்படி பக்குவமான ஒரு நிலையை வந்து கண்டிப்பாக அடைவார்கள். அது கண்டிப்பா ஒரு பக்தி வந்து அல்டிமேட் கோல் இஸ் பக்தி இல்லையா? சோ அதாவது ஜீசஸ் கிரைஸ்ட் இஸ் த சன் ஆஃப் காட் அப்படிங்கிற சொல்லுவாங்க இல்லையா? சோ கடவுளுடைய அதாவது மகன் என்றே சொல்லப்படுகிறது. சோ அப்படி அவர் மேல அவங்க வச்சிருக்கக்கூடிய பக்தி இல்லையா? சோ அவங்களும் அவங்க பக்குவமானவர்களாக இருப்பாங்க. ஸோ தே ஓன்ட் ஃபோர்ஸ் எனிதிங். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ரிசீவ்ட் அ குட் எஜுகேஷன். நான்லாம் படிக்கும்போது கிறிஸ்டியன் கான்வென்ட்ஸ் தான் வந்து வெல் எஜுகேட்டட் எஜுகேஷன் ப்ரொவைட் பண்றதே அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இட் வாஸ் வெரி ஸ்ட்ராங். ஸோ ஐ ஷுட் டெல் தட் இட் வாஸ் எ ப்ராப்பர். எவ்வளவு ஃபீஸ்ன்னு கேக்குறீங்க? 6 ரூபாய் தான் ஃபீஸ். அப்பாவுக்கு 150 ரூபாய் தான் சம்பளம் வரும். அதுல 6 ரூபாய் ஃபீஸ். 4 குழந்தைங்க. ரூபாய்னா அது 600 ரூபாய்க்கு சமம் மாதாஜி. அப்ப 6 ரூபாய் மாதாஜி சம்பளமே 150 அப்படிதான் மாதாஜி. மாதாஜி 145 கவர்மெண்ட் இதுல வர்றப்ப 500 ரூபாய் தான் சம்பளம். ஓகே, நீங்க 500 ரூபாய். எங்க அப்பா வந்து 150 ரூபாய் சம்பளம் தான் வாங்க. அதாவது எங்களுக்கு 6 ரூபாய் ஃபீஸ் கட்டுறதுக்கு 4 குழந்தைங்க, 4 குழந்தைங்களுக்கு 24 ரூபாய் ஃபீஸ் கட்டணும் இல்லையா? சோ அதுக்கப்புறம் வந்து இனிமே நிலத்துல இருந்து அரிசி பருப்பு இதெல்லாம் வந்துரும். சம்திங் ஏதோ இந்த மாதிரிதான் வந்து மேனேஜ் பண்ணி. அப்படி ஒன்றும் பிரச்சனையே, அதாவது ஒரு சிம்பிளான வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை வந்து நடந்தது. அதுதான் நான் சொல்றேன். அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியா தான் இருந்தோம் மாதாஜி. திருப்தியா ஹாப்பியா இருந்தோம். ஆமா, கரெக்ட். இப்ப நிறைய சம்பாதிச்சு டென்ஷனே இருக்காது வாழ்க்கையில. ஆமா, கரெக்ட். ஆமா, கரெக்ட். இட் வாஸ் எ ப்ராப்பர் அண்ட் ரெஸ்பெக்டபிள் இன்ஸ்டிடியூஷன். அண்ட் சின்ஸ் இட் வாஸ் இன் நார்த் கல்கட்டா அண்ட் நாட் ஃபார் அவே ஃப்ரம், இவங்க இருந்தது நார்த் கல்கட்டால தான். அந்த ஹாரிசன் ரோடுன்றது வந்து நார்த் கல்கட்டா. அந்த ஸ்காட்டிஷ் சர்ச் அந்த காலேஜும் வந்து அந்த நார்த் கல்கட்டால தான் இருந்தது. ஸோ கௌரமோகன் could keep Abhay at home. Gauramohan had a long ago decided that he would not allow Abhay to go to London and in the name of education become exposed to the corruption of the West. அதாவது தன்னுடைய மகனை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி அங்க இருக்கக்கூடிய அதாவது அதர்மத்துல எல்லாமே இல்லையா, அதாவது கரப்ஷன்னாக்கா லஞ்சம் இந்த மாதிரி இதுல எல்லாம் வந்து ஈடுபடக்கூடாது. மேற்கத்திய நாடுகள்லாம் அப்ப அதுல அதிகமா இருந்தது என்னவோ, அதனாலதான் வந்து அவருடைய தந்தை இவரை வந்து லண்டனுக்கே அனுப்பக்கூடாதுன்னு நினைச்சார். He wanted Abhay to be a pure devotee of Srimati Radharani and Lord Krishna. Yet on the other hand, Gauramohan did not want him to give up his son to become a brahmachari disciple of a guru. Where was such a qualified guru to be found? His experience of yogis and swamis had not inspired such confidence. அவரும் வந்து தன்னுடைய மகனை வந்து ஒரு சிஷ்யனாக்கணும் ஒரு குரு கிட்ட அப்படின்னு தான் நிறைய தேடினார். ஆனாலும் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியா இருக்கக்கூடிய, அதாவது ஆனஸ்டி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆத்தென்டிக்கா இருக்கக்கூடிய குரு யாருமே அவருக்கு தென்படல. He wanted his son to keep all his principles of spiritual life. Yet he also knew that Abhay would have to marry and earn a livelihood. இல்லையா? சோ இதெல்லாம் அவர் வந்து பரிபாலிச்சாலும் அவருக்கு திருமணம் செய்யணும், அதுக்கப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கணும், இந்த பொறுப்புகள் எல்லாம் அவருக்கு கண்டிப்பா வரும்ன்றதும் அவருக்கு நன்னா தெரியும். Under the circumstances, enrolling Abhay in Scottish churches was the most protection Gauramohan knew. So to give his son, அதனால்தான் அவர் வந்து அந்த காலேஜ்ல வந்து சேர்த்தார், பக்கத்திலே இருக்கக்கூடிய காலேஜ். The college has been found by a Reverend Alexander Duff. அது வந்து யாரு நிறுவனது? ரெவரண்டர் அலெக்சாண்டர் டஃப் என்ற கிறிஸ்டியன் மிஷனரி who had gone to Calcutta in 1830ல வந்திருக்காங்க. அவங்கதான் இந்த காலேஜை நிறுவிருக்காங்க. A pioneer in getting Indians to appreciate European civilization, this Alexander Duff has first founded the General Assembly Institution for propagation of gospel through education, at once liberal and religious on Western principles and with English as a medium of instruction in the higher classes. Yes, this was done actually. இது கண்டிப்பா நானு கூட வந்து நிறைய படிச்சிருக்கேன். சிறுபிராயத்துல வந்து அது அவங்க மாரல் சயின்ஸ்னு ஒரு இன்னும் இருக்கும். அதுல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பைபிள் ரிலேட்டட் தான் வந்து சொல்லி கொடுப்பாங்க ஆக்சுவலி. சரியா? அந்த எஜுகேஷன் சிஸ்டமே அப்படிதான் இருக்கும். இப்ப எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா
சிறு எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் டில் 5th வரைக்கும் படிச்சதுல வந்து பெருசா ஞாபகம் இருக்காது நம்ம இல்லையா. அதே ஒரு நம்ம ஒரு 20 இயர்ஸ்ல வந்து ஜாயின் ஆயிருந்தா கண்டிப்பா எந்த ஒரு எஜுகேஷனுமே ஈவன் பகவத்கீதை எதுவா இருந்தாலுமே when you are knowing இது பிரபஞ்சம் என்னன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய வயசுல வந்தா அதை நம்ம கண்டிப்பா அப்படியே பிடிச்சுக்கும். சிறு பிராயத்துல வந்து எஸ் பிளைண்டா வந்து நம்ம வந்து எதுக்கு ஃபாலோ பண்றோம்னு தெரியாது, ஆனா ஃபாலோ பண்ணிடுறோம் இல்லையா. So later he founded the College of Church of Scotland 1908, had an amalgamated both institutions as Scottish Churches College. அதாவது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து நிறுவினார் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு வந்து பேர் என்ன சொன்னாங்கன்னாக்கா ஸ்காட்டிஷ் சர்ச்சஸ் காலேஜ்னு வச்சார் ஆக்சுவலி 1908. ஸ்ரீல பிரபுபாதா அவருடைய வேர்ட்ஸ்ல இருந்து இப்ப இன்னும் கீழே வரக்கூடிய வியாக்கியானத்தை எழுத போறாங்க. அவர் என்ன சொல்லியிருந்தார் என்றதை பார்க்கலாம். We respected our professors as fathers. இல்லையா, இப்பெல்லாம் யார் டீச்சருக்கு வந்து அப்பா மாதிரி அப்பாவுக்கே மதிப்பு கிடையாது இல்லையா. சோ எல்லாமே அடம் அந்த மாதிரி நிலை. நம்ம கேட்டது கிடைக்கலன்னா அப்பாவும் கிடையாது டீச்சரும் கிடையாது இல்லையா. The relationship between students and the professors were very good. அப்போ பயம் இருந்தது, மரியாதை இருந்தது. இப்போ பயமும் கிடையாது மரியாதையும் கிடையாது. சோ அந்த மாதிரி ஒரு நிலை. The vice chancellor Professor W.S. Urquhart was a perfect and kind-hearted gentleman with whom we sometimes joked. அதாவது ஜோக் கூட அடிச்சிருக்காருன்னு சொல்றாரு. In my first year I studied English and Sanskrit. In my second year Sanskrit and philosophy. இவர் எஜுகேஷன்லயே அதை படிச்சிருக்காரு. Then philosophy and economics. Another professor was J.C. Strimgore. He was professor of English literature. While teaching English literature, he would give parallel passages from Bankim Chandra Chatterjee. அதாவது இவருடைய எழுத்துக்கள் எல்லாமே ரெஃபரன்சஸா வந்து அவர் டீச் பண்ணும்போது அதெல்லாம் வந்து கோரிலேட் பண்ணி சொல்வாராம். நாம் எப்படி ஓமையெல்லாம் பண்றோம்ல அது மாதிரி அவர் இந்த டாபிக் ரிலேட்டடா என்ன சொல்லியிருக்காரு அவருடைய புஸ்தகத்துல வந்து அந்த ப்ரொஃபசர் வந்து கோரிலேட் பண்ணி சொல்வாராம். எஸ் யூ வுட் சே யோர் Bankim Bahu says like this. He had studied Bankim's literature and he compared Bankim Chandra Chatterjee to Walter Scott. அதாவது ரெண்டு பேருடைய பிலாசபி ஒன்று போல வந்து ஒப்பு பண்றது. In those days Dickinson and Sir Walscourts were too. இப்போட டிக்கின்சன் உண்டு இல்லையா. நம்ம சென்னையில போனீங்கன்னா டிக்கின்சன் இது இருக்கு, அந்த அவுட்லெட்டே இருக்கு. நீங்க இன்ஜினியரிங் புக்ஸ் எந்த புக்குமே உங்களுக்கு அங்க கிடைச்சிடும். சென்னையில இருக்கு. அது எது கிட்ட ஐ திங்க் சென்னை சென்ட்ரல் நோ சென்னை வந்து எங்கன்னா எக்ஸாக்டா அந்த பழைய அதாவது எல்லாம் கிடைக்கும். ஹிக்கன் பாதம்ஸ் எஸ் இது வந்து டிக்கன்ஸ் கரெக்ட், சாரி பை மிஸ்டேக். அதே மாதிரி ப்ரொனன்சியேஷன் ஆமா இது உண்டு, இப்ப கூட உண்டு. நீங்க சென்னையில போனா இது கண்டிப்பா கிடைக்கும். So he thought that those novelists and relations were very nice. So அவர் வந்து அவங்க எல்லாம் எழுதுனதெல்லாம் ரொம்ப மேன்மையா இருக்கும்னு அவர் நினைச்சு அதை தான் அவர் வந்து கிளாஸஸ் எடுத்திருக்காரு அவங்களுக்கு. Abhay became a member of English Society and would recite Keats, Shelley and other. So I think இங்கிலீஷ்ல அவங்க சொல்லி கொடுத்தது எல்லாத்தையுமே அவர் வந்து கத்துண்டார். As a member of Sanskrit Society, he recited Gita. So Sanskrit Societyல மெம்பரா இருக்கிறதுனால கீதையும் வாசித்தார். And some of his fellow students especially noted how eloquently he recited the 11th chapter, described the universal form of Krishna. He also played saucer and took part in தியேட்ரிக்ஸ், அதாவது நாடகங்கள் மற்றும் வந்து சாசர் நம்மோட சாசர் பிளே இருக்கு இல்லையா. சோ அது ஒரு இதுக்கு போய் போடுறது, இந்த பால் போடுவாங்க, என்னது ஹரே கிருஷ்ணா. ஐ எம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட். தட் இஸ் ரியலி பால். வாலிபாலா மாதாஜி? நோ அது இந்த பால் மாதிரி இருக்கும். அதாவது வந்து எக்ஸாக்ட்லி ரவுண்டு கிடையாது, ஒரு மாதிரி ஓவல் ஷேப்ல வரும். ஓகே, ஸோ அப்படிப்பட்ட இது சாசர் பிளேயர் உண்டு பிளேயிங். நீங்க வந்து ஜஸ்ட் கூகுள்ல சர்ச் பண்ணீங்கனாலே அந்த பிளேயை பார்க்கலாம். பிளே பால் மாதிரி தான். கரெக்ட், பேஸ்பால். சாரி கரெக்ட், எக்ஸாக்ட்லி பேஸ்பால் பண்ணுவாங்க. ஸோ அந்த இது விளையாட்டு. அமிர்த்லால் போஸ், a famous organizer and director of theatre in Bengal, rehearsed Abhay and a group of his classmates in a drama from the life of Lord Chaitanya. So drama பண்ணிருக்காரு actually. Since Chaitanya Leela was available in public theatre for half a rupee, Mr. Bose argued what was the need for an amateur production. அதாவது இது ஆல்ரெடி இருக்கு பப்ளிக் தியேட்டர்ல வந்து ₹1/2 கொடுத்தா நமக்கு வந்து ஒரே நிமிஷம் அர்ஜென்ட் கால்.
So the eminent director, Hare Krishna, they should appreciate your performance of Lord Chaitanya as much as that after seeing it, they will agree never to sin. அதாவது அந்த பப்ளிக் தியேட்டர்ல இருக்கு, வாட் இஸ் தி நீட் ஆஃப் அன் அமைச்சர், அண்ட் இஸ் ஆன்சர் வாஸ், அதை பார்த்து அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு எல்லாருமே இனிமே பாவமான செயல்கள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது அப்படின்னா அவ்வளவு தத்ரூபமா வந்து சைத்தன்யருடைய லீலையை வந்து அவங்க வந்து அழகா டிராமா மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்றது அர்த்தம். The eminent director was volunteering his services and training these boys. இது கூட எல்லாத்துக்குமே ட்ரைனிங் கொடுக்கணும், ட்ரைனிங் இல்லைன்னா வராது. ஆனா ஒரு கண்டிஷன்ல, they would not perform publicly unless he said the production was perfect. அதாவது அவர் அப்ரூவல் கொடுக்குற வரையும் எஸ் நீங்க வந்து எஸ் கரெக்டா தான் வந்து நீங்க எல்லாம் அந்த அந்த என்னது டயலாக்ஸ், பாடி லாங்குவேஜ், ப்ரொனவுன்சியேஷன் இதெல்லாம் பெர்ஃபெக்டா ஆகுற வரைக்கும் நீங்க பப்ளிக்ல போயிட்டு நீங்க கொடுக்க கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் வந்து வச்சிருந்தார். Abhay and others rehearsed the Chaitanya play until finally the director allowed them to stage at the public performance la பண்ணிருக்காங்க. Abhay played the part of Advaita Acharya. Notice that many people in the audience were crying. அப்படின்னா அவர் அந்த அளவுக்கு தத்ரூபமா வந்து அந்த ரோல்லயே போய் அவர் வந்து, தட் மீன்ஸ் அத்வைதாச்சாரியாவே மாறி வந்து அந்த மாதிரி ஒரு பாவத்தோட வந்து அவர் வந்து கொடுத்திருக்காரு டிராமா. At first he could not understand why, and then he realized that because the players have been well trained and because they were sincere, the audience was moved. இல்லையா, நம்ம எவ்வளவு நன்னா பிராக்டிஸ் பண்றோம், எவ்வளவு அதுல வந்து ஈடுபாடோட நம்ம செய்யறோமோ அதனுடைய பாவம் வந்து நம்ம அதை எடுத்துரைக்கும் பொழுதும் அதை செயல்படுத்தும் போதும் நமக்கு கண்டிப்பா வெளியே வரும். சோ இவங்களுடைய பிராக்டிஸ் வந்து அவங்களுக்கு வந்து அந்த உண்மையான தத்ரூபமா அவங்க வந்து அந்த நாடகத்துல வந்து செயல்படுத்த முடிஞ்சது. That was Abhay's first and last dramatic performance. அதுதான் முதலும் கடைசி என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. Abhay's psychology teacher, Professor Urhu Hart, gave evidence that women's brain weighed less than man's. His economics professor lectured on Marshall's theory that family affection is the impetus for economic development. In Sanskrit, Abhay used the text by Rao and Webb that describes Sanskrit as the mother of all languages. உண்மையிலே சான்ஸ்கிரிட் தான் வந்து பேஸ் லாங்குவேஜ் எல்லா மொழிக்குமே. பின்னிஷ் லாங்குவேஜ் கூட எடுத்துட்டீங்கன்னாக்கா நிறைய வேர்ட்ஸ் நான் இதை வந்து பார்த்திருக்கேன். எப்படின்னா பின்னிஷ் லாங்குவேஜ்ல நம்ம சமஸ்கிருத வார்த்தைகள் நிறைய இருக்கும் அவங்க இதுல. ஸோ நோக்கியா வாஸ் அ ஃபின்லாண்ட் கம்பெனி, அதை சைனீஸ் வாங்கிட்டாங்க, 2011 வாங்கினாங்க. அதுக்கு முன்னாடி வரும் இட் வாஸ் அ ஃபின்னிஷ் கம்பெனி. ஸோ அந்த ஃபின்னிஷ் கம்பெனில ஒர்க் பண்ணனால சில வார்த்தைகள்லாம் சமஸ்கிருத வார்த்தைகள் அவங்க பேசும்பொழுது கூட அந்த சமஸ்கிருத வார்த்தைகளை நான் கேட்டிருக்கேன். சமஸ்கிருத வார்த்தைகளை நம்ம சுலபமா தெரிஞ்சுக்கலாம், ஏன்னா வி ஆர் பார்ன் இன் திஸ் லேண்ட், நம்மளால அதை ஐடென்டிஃபை பண்ண முடியும் இல்லையா. ஸோ அதனால எல்லா மொழிகளுக்குமே வந்து அதாவது ஆதி மொழியா இருக்கிறது இல்லையா எதுனாக்கா சமஸ்கிருதம் தான். ஏன் தமிழ்லயே கூட வந்து நம்ம வந்து நிறைய வார்த்தைகள் ஈஸியா நம்ம இப்ப சமஸ்கிருதம் பேசும்போது அதை வந்து சான்ஸ்கிரிட்டுடைய வேர்டா இருந்தாலும் அதனால அதுக்கு அந்த மீனிங் வந்து நம்மளால சுலபமா கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா தமிழ்லயும் அதே மாதிரி வார்த்தைகள் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, உபயோகப்படுத்தும் இல்லையா. So while studying Kalidasa Kumara Sambhava in Sanskrit, Abhay was impressed by Kalidasa's explanation of the word Dheera. அதாவது தீரா வந்து காளிதாச சம்பவத்துல வந்து சமஸ்கிருதத்தில் இருந்தது. அவர் வாசிக்கும் பொழுது காளிதாசர் வந்து எடுத்துரைத்த வார்த்தை, அதாவது எதுக்கு தீரா என்ற பதத்திற்கு அவர் கொடுத்த வியாக்கியானம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா இந்த இடத்துல சொல்லப்படுது. அப்படின்னா அன்டிஸ்டர்ப்ட் ஆர் செல்ஃப் கண்ட்ரோல், அப்படின்னா சுய கட்டுப்பாடு, எந்நிலையிலுமே அவர் வந்து எந்த ஒரு சூழ்நிலைக்குமே அவர் வந்து பாதிப்படையாத ஒரு நிலையில வந்து செயல்பட்ட தன்மை. அக்கார்டிங் டு காளிதாசா, once long ago Lord Shiva was sitting in deep meditation. அதாவது காளிதாசா அந்த சம்பவத்துல இருந்து அவர் வியாக்கியானம் பிரகாரம் இங்க வந்து மேற்கோள் காட்டுகிறார். சோ காளி, அதாவது கல்கட்டா வந்து காளி தான், காளி தேவி தான் இல்லையா. நம்ம எல்லாம் காளி அம்மான்னு இங்க கும்பிடுவோம், அங்க வந்து காளி தேவி. சோ சிட்டிங் டீப் மெடிடேஷன்ல வந்து சிவபெருமான உட்கார்ந்துருக்கார். பிகாஸ் த demigods were at war with demons இல்லையா, அசுரர்களுக்கும் தேவர்களுக்கு இடையில வந்து சண்டை. They wanted a commander in chief born from the semen of the Lord Shiva. அதாவது அவருடைய விந்திலிருந்து, அதாவது அசுர தளபதி வந்து இல்லையா, கமாண்டர் இன் சீஃப்னா படை தளபதி யாராவது வேணும். சோ அது சிவபெருமான்ல இருந்து தோன்ற வேண்டும், அவருடைய விந்திலிருந்து தோன்றணும்னு அவங்க நினைச்சாங்க. சோ தேவர்கள் என்ன பண்ணாங்க, they sent a young beautiful girl Parvati to interrupt his meditation. பார்வதியை வந்து சொல்லி அந்த இடத்துல அனுப்புறாங்க. Although Parvati worshipped Lord Shiva and even touched his genitals, he was not disturbed.
So his resistance to temptation was a perfect example of being வீரா. அப்படின்னா எந்த சூழ்நிலையிலுமே வந்து அவர் வந்து தன்னுடைய நிலையை வந்து அந்த தியான பயிற்சியில இருந்தவர், அந்த நிலையில இருந்து அவர் வந்து நிஷ்டையில இருந்து வெளியில வரல அப்படிங்கிறது. ஆனால்தான் அவர் தத்தாசக்தி. we cannot அவர் வந்து ஜீவாத்மா கிடையாதுன்ற, ஜீவாத்மா நிலையே கிடையாது, அதுக்கும் மேம்பட்ட நிலை என்றுதான் வந்து சொல்லப்படுது. As at other British run schools in India, all the European teachers at Scottish churches had to learn the local language. Once Professor Urhit walked past Abhay and a group of students as they were eating some peanuts and talking together. So பிரிட்டிஷ்காரங்களுடைய மொழியை நாம் எப்படி கத்துக்கிறோமோ நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு அவர்களும் நம்முடைய மொழியை கத்துக்கணும் இல்லையா? அதுக்காக இவர் என்ன பண்ணார், ப்ரொஃபசர் வந்து அபய வந்து வாக்கடு பாஸ்ட் அவர்கிட்ட போனார். அங்கே அவருடைய நண்பர்களோட உட்கார்ந்து கடலை சாப்பிட்டு இருந்தார். அவர் வந்து ஒன் ஆஃப் த ஸ்டூடெண்ட் ஸ்பீக்கிங் இன் பெங்காலி மேட் எ ஜோக் அட் ப்ரொஃபசர் உருத் எக்ஸ்பென்ஸ். அதாவது ஒரு ஜோக் பண்ணியிருக்காங்க, அவர் எவ்வளவு செலவு பண்றாருன்றது ஜோக் பண்ணியிருக்காங்க. டு தேர் சர்ப்ரைஸ் ப்ரொஃபசர் உருத் immediately turned to the joke seater and answered in Bengali, and Abhay and others felt ashamed. அப்படின்னா லோக்கல் லாங்குவேஜ் கத்துட்டு அவர் முன்னாலே அவருக்கு வந்து சமஸ்கிருதம் தெரியாது, பெங்காலி தெரியாதுன்னு நினைச்சுட்டு பெங்காலியில வந்து அவருடைய குறையை பற்றி அவர் வந்து ஜோக் அடிச்சதை வந்து அவர் அதுக்கு ரிப்ளை கூட கொடுத்தாருன்னு சொல்லப்படுது. இதை கேட்ட பிறகு அதாவது பிரபுபாதர் அவருடைய நண்பர்களுக்கும் கொஞ்சம் அசிங்கமா போனதா இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. பைபிள் ஸ்டடி வாஸ் கம்பல்சரி. இது நானே கூட ஐ ஹாவ் எக்ஸ்பீரியன்ஸ். நான் சிறு பிள்ளையில இருக்கும்போது பைபிள் ஸ்டடி வாஸ் கம்பல்சரி. Bible Society had issued each student a beautiful bound Bible, and each morning everyone gathered for scripture reading, prayers, hymns. இன்னைக்கு கூட நீங்க சிஎம்சி போனீங்கன்னாக்கா, சிஎம்சி ஹாஸ்பிட்டல்ல காலையில 6:30 மணிக்கு எந்த ரூம்ல இருந்தாலும் எந்த வார்டுல இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய நர்ஸ் எல்லாமே ஒரு 10 நிமிஷம் வந்தா கூடி they will recite actually பைபிள்ல இருக்கக்கூடிய சில ஸ்லோகங்களை வந்து ரிசைட் பண்ணுவாங்க. அது காமனா அக்ராஸ் அன்னைக்கு என்ன ஸ்லோகங்கள் பண்ணணும்ன்றது ஆல்ரெடி அவங்க கம்யூனிகேட் பண்ணிருப்பாங்களோ என்னன்னு தெரியாது, பட் they will recite actually. So one of the professors criticized the Vedic. அப்படின்னா இங்க வந்து நம்ம வந்து அவங்க எந்த ஸ்கிரிப்ட்ஸ் வாசிக்கிறாங்கன்றது முக்கியம் கிடையாது. யூ ஷுட் see the devotion. அந்த டைம்ல வந்து இப்ப நாம எப்படி 4:30 மணிக்கு மங்களாரத்தி போறோமோ அது மாதிரி அவங்க அந்த டைம்ல வந்து கரெக்டா கூடி அந்த நாம ஜபங்களை வந்து செய்வாங்க. So Vedic teachings of karma and transmigration of soul. So one of the professor வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாராம். அதாவது ஆத்மாவை பற்றி, இல்லையா ஓர் உடலை விட்டு ஒரு உடல், நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து கர்மம். இந்த கோர்ட் ஆஃப் லா ஒன் cannot be prosecuted for crime unless there is a witness, இல்லையா? சோ இப்ப இந்த இக உலகத்துல நான் யாரதோ ஒருத்தர் ஏதோ ஒண்ணு எடுத்துட்டேன் இல்லையா, ஆனா எனக்கு மட்டும்தான் தெரியும் நான் அதை வந்து அவர்கிட்ட இருந்து களவாடி இருக்கிறது. அன்டில் அதர்வைஸ் நானா வெளியில சொல்ற வரைக்குமே நான் திருடினன்றதை வந்து யாருக்கும் தெரியாது இல்லையா? ஆனா யாராவது பார்த்திருந்தா கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் போய் கண்டிப்பா குற்றவாளியாக நிற்க வேண்டியதுதான். சோ இதுதான் இந்த இக உலகத்துல நிகழக்கூடிய ப்ரொசீஜர் இல்லையா? ஆனா இறைவனுடைய இதுல வந்து அந்த மாதிரி சாட்சி வந்து உள்ளுக்குள்ளேயே பகவான் உட்கார்ந்துருக்காரு இல்லையா? சோ இந்த பிரசன்ட் லைஃப், சோ இங்க பார்க்கும்பொழுது similarly argued, although according to Hindus the soul suffers in his present life for the misdeeds of his past life, where is the witness of these misdeeds? யார் அதை வந்து பார்த்தாங்க? எல்லாம் வல்ல இறைவன் தான் பார்த்துட்டே இருக்காருல்ல, அது அவர்களுக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுடைய வேதாந்த இது பிரகாரம் நம்ம உள்ள பரமாத்மாவும் இருக்கார் என்பதை நாம படிச்சுட்டே வரோம். Abhay was displeased to hear his criticism and he knew how to refute it. அதை வந்து எப்படி பதில் அடி கொடுக்க முடியும்ன்றது வந்து அவருக்கு நன்னா தெரியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பட் பீயிங் ஒன்லி a student he remained silent, இல்லையா? அங்க அவர் ஒருத்தர் தான்றதுனால அவர் சைலண்டா இருந்துட்டார். Socially he was inferior and the student had a little scope to challenge a professor, but he knew that professor's argument against karma was insubstantial. He knew there was a weakness. அவருக்கு தெரியும். ஆனாலுமே சோ ஒரு வாத்தியார் சொன்னாருன்னா அதுக்கு வந்து ரெஃப்யூஸ் பண்ணி அவரை வந்து சேலஞ்ச் பண்றது. நம்ம ராமானுஜாச்சாரியர் வந்து அவருடைய குருவையே வந்து சேலஞ்ச் பண்ணார் இல்லையா? அவருக்கு 4 குருமார்கள் இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் இருந்த குருமார் அவர் வந்து he was a impersonalist. அவருடைய வியாக்கியானம் வந்து இவர் என்னைக்குமே ஒத்துக்கொண்டு கிடையாது. ஆனா டிபேட் பண்ணுவார் ராமானுஜாச்சாரி. Some of the students having come to Calcutta from small ages. ஏத்துக்கிட்டாரா மத்தது அவரு டிபேட் பண்ணதே? ராமானுஜாச்சாரி. ஆமா, முதல்ல அவர் காஞ்சிபுரத்துல வந்து அவருடைய பெயர் நான் மறந்தே போயிடுறேன் இப்ப பாரு, யாதவ் பிரகாஷா இல்லையா?
இந்த யாதவ பிரகாஷா அவர் தான் அங்க வந்து முதல்ல குரு. ஏன்னா அப்பெல்லாம் வந்து வேத சாஸ்திரங்கள் யார் சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட தானே மாதாஜி போவாங்க. ஸோ வி நீட் டு ரெஸ்பெக்ட் த இம்பர்சனலிஸ்ட் பிகாஸ் அவங்க கோரா வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, நியமங்கள் எல்லாமே கரெக்டா. ஸோ அந்த பிராக்டிஸ் எல்லாம் கரெக்டா எடுத்துருப்பாங்க. வேத சாஸ்திரங்கள்ல வந்து அவங்கள வந்து அதுல விற்பனரா இருப்பாங்க. அவங்க கிட்டதான் வந்து அவங்க கிட்ட போவாங்க. ஆனா அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய விதம் வந்து வேறுபட்டு இருக்கும். அதுதான் அங்கதான் வந்து நம்ம பிரபுபாதர் நிறைய இடங்கள்ல வந்து ஹிட் பண்றது அதுக்குதான். ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் ரெஸ்பெக்ட் தெம். ஏன்னா when compared to கர்மி they are far better. வேதங்கள் நியமங்கள் அதெல்லாமே அவங்க வந்து கர்மி என்ன பண்றான், ஒண்ணுமே இல்ல அவனுக்கு. கர்மியை விட அவங்க ரொம்ப ரொம்ப பெட்டர். பிகாஸ் தே நோ நியமாஸ், தே ஃபாலோ தட் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம். ஓகே. ஸோ ஆனா அவங்களுடைய வியாக்கியானம் தான் வந்து நமக்கு டேலி ஆகாது. ஓகே. நேத்து யாரோ ஒருத்தவங்க பேசும்போது யாரோ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க. அதுல வந்து சின்மயா மிஷன், ஐ திங்க் உஷா மாதாஜின்னு நினைக்கிறேன். அவங்க சின்மயா மிஷன்ல வந்து சொல்லி கொடுக்கறக்கூடிய வியாக்கியானம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா புரியாது. நான் கூட ஒன் ஆஃப் த ஒரு பகவத்கீதை புக் வாங்கி படிச்சிருக்கேன். அதுல அந்த வியாக்கியானம் என்ன சொல்ல வர்றாங்கன்னே எனக்கு புரியல. பிஃபோர் இஸ்கான் ஒன்லி ஒரு குட்டி புக் என் வீட்டுல தேர்னா கிடைக்கும் கண்டிப்பா, பகவத்கீதைன்ட்டு. ஸோ தட் வாஸ் ஃப்ரம் த இம்பர்சனல். இதுதான் அந்த வியாக்கியானம் எனக்கு புரியவே இல்லை. அது தமிழ்ல தான் இருக்கு, ஆனா அது படிச்சாலும் எனக்கு ஒண்ணுமே விளங்கல். சரி ஓகே, இது நமக்கு ஏறாது மண்டையிலன்ட்டு ஒரு ஓரமா வச்சுட்டேன் நான் பிஃபோர் 2028. ஸோ இது மாதிரி சிம்பிளா வந்து இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்குறவங்க நமக்கு யாராவது இருக்கணும் இல்லையா? ஸோ இங்க இந்த டீச்சர் ஒருத்தரை வந்து அவரால் சேலஞ்ச் பண்ண முடியும், ஆனாலும் அவர் வந்து விட்டுட்டார். ஸோ மேலும் அவரோட இருந்த அந்த பிள்ளைங்க இல்லையா, வில்லேஜஸ்ல இருந்து வந்தவங்க எல்லாருமே இருந்தாங்க. பிவில்டட் அண்ட் அவங்கள பார்த்து பயம், அவங்க அது நமக்கு பயம் வரும் இல்லையா, ஒருத்தர் வந்து சேலஞ்சிங்கா பேசும்பொழுது, ஸோ ஃபோர்ஸபிளா பேசும்பொழுது வந்து நமக்கு பயம் வரும். பட் டு அபை கல்கட்டா அந்த பிரிட்டிஷ் were not alarming. ஏன்னா அவங்க they are having a good trading இது இருந்தது இல்லையா. And even he held a certain fondness for his Scottish teachers. Although he looked up them with a mixture of awe, distance and some tension, he admired their moral uprightness and their gentlemanly, courteous behavior with the boys. They seemed to be to him kind-hearted இருந்திருக்காங்க. ஸோ அதாவது அவருக்கு பயமே இருந்தது இல்லை, ஏன்னா அவங்களும் அதே ரோட்ல தான் இருக்காங்க இல்லையா. ஸோ தே கோ ஃபார் ஈவன் வைஷ்ணவாஸ் தி செலிப்ரேட் கம் அண்ட் செலிப்ரேட் ஜென்மாஷ்டமி. அவங்களோட வந்து ஈவன் பிரிட்டிஷர்ஸ் ஆல்சோ யூஸ் டு செலிப்ரேட் அப்படிங்கிறது எல்லாமே போன அத்தியாயத்துல நம்ம படிச்சோம் இல்லையா. அதனால அவருக்கு அதெல்லாம் ஒரு ஈஸி கோயிங்காவே இருந்தது. அவருக்கு பெருசா ஒன்றும் வித்தியாசம் எதுவும் கிடையாது. ஸோ கவர்னர் ஆஃப் பெங்கால் who was Scottish once came to Scottish Church College visiting all the classrooms. எல்லாத்தையுமே விசிட் பண்ண வர்றாரு. The rooms were large, holding 150 students, 150 students. But Abai has a front row seat and got a close book of the famous governor, the Marquis of Zetland. அதாவது ஃபர்ஸ்ட் ரோ, ஐ திங்க் நம்மள மாதிரி தான் நினைக்கிறேன், ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துக்குவாரு. ஸோ ஈவன் ஐ லைக் டு சிட் இன் ஃப்ரண்ட் ரோ ஒன்லி. ஏன்னா பின்னாடி உட்காந்தா நம்ம வாழ்க்கையில வந்து எதையுமே காதுல போட்டுக்க மாட்டோம் இல்லையா. வி ஷுட் கிடைச்சா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா முன்னாடி உட்காருது பெஸ்ட். ஆனா பிள்ளைங்க எங்க இருந்தாலும் படிக்கிறவங்க படிச்சிடுவாங்க, படிக்காதவங்க வந்து ஃப்ரண்ட் லோட்லயே உட்கார்ந்து இருந்தாலும் வந்து படிக்க மாட்டாங்க. ஸோ அது வேற ரகம். ஆனா இட்ஸ் குட் டு இந்த ஃப்ரண்ட் ரோ இருந்து நம்ம கேட்கறது ரொம்ப நல்லது. The school operated on the principle of strict social distance between Europeans and Indians. வேறுபாடு இல்லையா, நம்ம எல்லாம் இந்தியன்ஸ்னாலே பிளாக், அவங்க ஒயிட், அந்த இதுல காம்பினேஷன் தான். Even the Bengali faculty members being of supposedly inferior race had to use a faculty lounge separate of the European. அவங்க சாப்பிட்ற இடம் வேற, இவங்க சாப்பிட்ற இடம் வேற இல்லையா. Part of the college syllabus was England's work in India by Mr. Ghosh and Indian. அதாவது சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாண்ட்ஸ் ஒர்க் இன் இந்தியா, அந்த ஆங்கிலேயர்களுடைய செயல் இந்த இந்தியால என்னன்றதை பத்தி எழுதுனது யாரு, மிஸ்டர் கோஷ், இந்தியன். The book elaborately explained how India been primitive before that. அதாவது பிரிமிட்டிவ்னா முதன்மை தரத்தில் இருந்தது இல்லையா, செல்வத்திலையும் எல்லாவற்றிலுமே வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி ரொம்பவுமே ஹையர் குவாலிட்டி, நிறைய செல்வ செழிப்புல வந்து இருந்தது. Abai's economics professor who sometimes shout at his class when he became frustrated with their slowness. Addressing them as representative of the whole Indian nation, he would say, you should never expect independence. You cannot rule. You can only work like asses. That's all. அப்படின்னா அவர் வந்து இவங்க எல்லாம் உத்வேகமா செயல்படவில்லை அப்படின்னு
ஸ்லோனஸ்னா எல்லா காலத்திலயுமே இருந்திருக்கும் போல இருக்கு. ஆனா நமக்கு வந்து ஸ்லோனஸ் நம்ம யங் ஜெனரேஷன் பார்க்கும்போது தெரியுது. நம்ம யங் ஜெனரேஷனுக்கு அவங்களுடைய யங் ஜெனரேஷன் பார்க்கும்பொழுது அவங்க இன்னும் ஸ்லோவா இருக்கிறது தெரிய ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? சோ ஒவ்வொருத்தருமே டீச்சர்ஸ் வந்து அவருக்கு கோவம் வருது, இவ்வளவு நிதானமா இருக்காங்களே, அதனால இவங்க எப்பயுமே நம்மளோட சொல்ல இவன் உருப்படவே மாட்டான் அப்படின்னு திட்டுவாங்க இல்லையா? சோ உங்களுக்கு சுதந்திரமே தேவையே கிடையாது, நீங்க எல்லாம் கழுத மாதிரி வேலை செய்யுங்க ஆங்கிலேயர் கிளவே அப்படிங்கறதான். யூ cannot ரூல். நீங்க இந்த இடத்துல ஆட்சி எதுவும் பண்ண முடியாது, நீங்க எல்லாராலுமே ஆட்சி செய்யதான் பட போறீர்கள் அப்படிங்கிற ஒரு இதுதான் அவருடைய கருத்து இந்த இடத்துல. காலேஜ் லைஃப் வாஸ் டிமாண்டிங்கா இருந்தது அவருக்கு. நோ லாங்கர் வாஸ் அபை ஃப்ரீ. அப்படின்னா ஃப்ரீயே இல்லை. அதாவது நெவர் ஸ்பெண்ட் பிஃபோர் த டிடிஸ்க்கு முன்னாடி வந்து காலையில போய் வந்து பகவானுக்கு சேவை பண்றது அதெல்லாமே அவருக்கு டைமே கிடைக்காம போனதான். தட் ஹேட் பீன் எ பாய்வுட் லக்ஸுரி. when he would pass hours in Mullik's temple before golden forms of the Raja Govinda, watching the pujaris as they worship deities with incense. அந்த அவங்க சிறு பிராயத்துல போய் பார்த்தது எல்லாமே அது வந்து ஒரு லக்ஸூரி லைஃப் மாதிரி அவர் நினைக்கிறார். அப்படின்னா அப்ப அவ்வளவு ஃப்ரீயா இருந்திருக்காருன்னு அர்த்தம் இல்லையா? இப்போ அவ்வளவு பிஸி பர்சனா ஆயிட்டுதான் இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. As a child, he played within the grassy ground. அங்கே விளையாடுறது. Or watched the men cooking kachoris on the roadside. Bicycle and flown his kite at பவத் ராணி, அதாவது பட்டம் விடுறது இதெல்லாம் செஞ்சிருக்காரு. His life had always centered on his home at Harrison Road. His mother's talks, his father's worshipping Krishna. These scenes were now past. அதாவது இதெல்லாமே பழசாயிடுச்சு அவருக்கு. அப்படின்னா இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல அதெல்லாம் பரிபாலிக்கிறதுக்கும் அதுல போய் வந்து தன்னை வந்து ஈடுபடுத்திக் கொள்றதுக்கும் அவருக்கு வந்து கால நேரமே இருக்கவில்லை என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. மேலும் now he spent his days within the compound of Scottish College. Here there was a lawn, garden and birds. இல்லையா? இது எல்லாமே இருக்கு. ஆனா அவரால் வந்து டைம் இங்க இருக்கக்கூடிய செயல்ல மட்டும்தான் அவரால் ஈடுபாடு செய்ய முடிஞ்சது. பட் இன்ஸ்டெட் ஆஃப் வர்ஷிப் there was only study. இல்லையா? படி படி படி. The atmosphere at Scottish churches was academic தான். நாம கூட இன்னைக்கு வரைக்கும் கூட அகாடமிக்ல தான் உட்கார்ந்துருக்கோம். பிள்ளைகளுக்கு நம்ம ஈவன் நானே கூட என் பசங்க எக்ஸாம்னாக்கா பரவாயில்ல நீ பூஜை கூட பண்ண வேண்டாம் போய் படி இருந்தா சொல்லியிருக்கேன். That has happened because we are very much giving preference to the studies. அப்பயே சிறு பிராயத்துல இருந்தே நாம வந்து இதுவும் வந்து எப்படி நீ குளிக்கிற மாதிரி சாப்பிடுற மாதிரியோ பூஜையும் வந்து ஒரு பார்ட் ஆஃப் த லைஃப்னு நம்ம சொல்லி கொடுக்குற அளவுக்கு நமக்கு இன்டெலிஜென்ஸ் கிடையாது, எனக்கு இருந்தது இல்லை, அவ்வளவுதான். சோ அந்த மாதிரி நம்ம முக்கியத்துவமே எஜுகேஷனுக்கு தான் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு கூட எங்க பிரபு திட்டுவார், நீ அவங்களுக்கு வந்து சிறு பிராயத்துல வந்து அவங்க வந்து ஏதாவது பூஜைக்கு வந்து ஹெல்ப் பண்ண செய்ய சொல்லுன்னா நீ அப்பெல்லாம் அவங்களுக்கு ஒரு வேலையுமே கொடுத்ததே கிடையாது, ஏன்னா அவங்க படிக்கட்டும் எக்ஸாம் அப்படின்லாம் விட்ட. இன்னைக்கு அந்த பூஜையினுடைய மகத்துவமே தெரியாம உட்கார்ந்துருக்காங்க, எல்லாத்துக்கும் மூல காரணம் நீதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட என்னோட பிரபு சொல்வார். சோ தட் இஸ் ரைட் ஒன்லி. ஏன்னா நாம முக்கியத்துவம் எதற்கு கொடுத்திருந்தோன்றத வந்து இட் இஸ் பாயிண்டட் அவுட் ஆக்சுவலி. ஸோ இந்த எஜுகேஷன் தான் முக்கியம் அப்படிங்கிறத தான் நாம எடுத்துட்டு போறோம். எஜுகேஷனும் முக்கியம், பக்தியும் முக்கியம்ன்றத வந்து நாம எடுத்துட்டு போகவே இல்லை. ஸோ அதான் நாம செய்திருக்கக்கூடிய தப்பு. ஐ டோன்ட் நோ ஹவு மெனி பேரண்ட்ஸ் ஆர் எத்தனை பேரண்ட்ஸ் இங்க இருக்கீங்க, நீங்களா எந்த கேட்டகரி? உண்மை மாதாஜி, நம்ம சனாதனத்துல இருக்கிற ஃப்ரீடத்தை வந்து இப்படி பண்ணிக்கிறோம் நம்ம. ஆமா, அதாவது கோயிலுக்கு போயே ஆகணும் நம்ம என்னைக்கு கண்டிஷன் பண்றதே கிடையாது இல்லையா? இட்ஸ் அ ஃப்ரீ. அதாவது ஹிந்துயிசம் இஸ் அ ஃப்ரீ இது. அது இப்ப நீங்க முஸ்லீம் எடுத்துக்கோங்க, கிறிஸ்டியன் எடுத்துக்கோங்க, தே டூ தேர் நமாஸ், தே டூ டைம்லி. ஃப்ரைடே மத்தியானம் போங்க, தே வில் பி இன் தி நமாஸ். எவ்ரி சண்டே போயிடுவாங்க. எப்படி இருக்காங்க, தலையில ஒரு முட்டாக்க போட்டுட்டு கையில பைபிள ஒண்ணு தூக்கிட்டு ரொம்ப ஸ்டைலா போயிடுவாங்க. அங்க போய் எப்படி இது பண்றாங்க we don't know, God only knows. ஆமா, அதாவது அது என்ன டிஃபைன் பண்ணுதுன்னா தட் இஸ் த இம்பார்ட்டன்ஸ் ஆர் வாட் இஸ் இம்பார்ட்டன்ட்ன்றது வந்து அங்க ஹைலைட் பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம அதாவது ஹிந்து இதுல வந்து தர்மத்துல வந்து அந்த மாதிரி ஹைலைட்டடே கிடையாது. அதுதான் நம்ம என்ன பண்ணோம், அத சுதந்திரத்தை வந்து ரொம்ப சுலபமா யூஸ் பண்ணிட்டோம். ஃபோக்கஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் வர்றாங்க. ஐயோ பண்ணும்போது என்னோட கொலீக்ஸ் எல்லாம் கிறிஸ்டியன்ஸ் என்ன வேஷம் போடுவாங்க மாதாஜி, நம்மளே மாத்தணும்னு நினைப்பாங்க மாதாஜி. அவங்க எரிச்சலா வரும் அவங்களை பார்த்தாலே.
I don't like to speak with them. அது வந்து மத்தாஜி அது தவறா அவங்க புரிஞ்சுட்டு உங்களை அப்படி பண்ணியிருக்கலாம். ஏன்னா எந்த மதத்திலயுமே வந்து they won't do this. உண்மையா அந்த மதத்தை பற்றி புரிஞ்சவங்க வந்து they will never. You should get attracted. நாம தான் அதன் தரப்பில் ஈர்க்கப்பட்டு போகணுமே ஒழிய திணிக்கிறது வந்து தட் இஸ் நாட் த ரைட் வே. எதுலையுமே இப்ப நம்ம இதுலயே கூட வீட்லயே கூட நம்ம திணிக்கிறோமா? கிடையாது. இப்ப நாமெல்லாம் இத்தனை மாலை பண்றோம், நம்ம பிள்ளைங்களை வந்து பண்ணுன்னு சொன்னாக்கா 2வது நாளே வரமாட்டாங்க. No one will accept. If you impose that, we will become the villain for them. இல்லையா? அது எல்லா இதுலயுமே கொண்டு வரணும் மாதாஜி. ஆனா அது எப்படி எடுத்துட்டு வரணும்னா நாம செய்ய ஆரம்பிச்சோம்னா அதை பார்த்து அவங்களே செய்வாங்க. இப்ப நீங்க ஐஸ்வர்யா மாதாஜியோட பையனை பாக்குறீங்க இல்லையா? இந்த மங்களாரத்தி அப்போ குட்டி பையன் அழகா பண்றான் இல்லையா? சந்தோஷமா இருக்கு. அதோட இனி 2-3 குட்டீஸ் இருக்காங்க. ஆமா, குட்டீஸ் டெய்லி இப்ப நிறைய குட்டீஸ் இருக்காங்க மாதாஜி. அவங்க இதுக்கும் வராங்க இல்லையா? குரு பூஜைக்கும் வராங்க அந்த பசங்க. ஓகே, சோ ரொம்ப அந்த மாதிரி அந்த சிறு பிராயத்திலே அந்த அடாப்டேஷன் வரணும். அதாவது நம்ம செய்யறத பார்த்து அவங்க வரணும், அப்படி பெரியவங்க செய்யறத பார்த்து சின்னவங்க கத்துக்கணும். அந்த மாதிரிதான் எடுத்துட்டு வரணுமே ஒழிய நீ இதை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபோர்ஸ் பண்ணோம்னாக்கா அது எந்த மதமா இருந்தாலும் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. திஸ் இஸ் த கிரவுண்ட் ரூல் இல்லையா? So that time we will get agitated actually. And even the casual conversation among the students as they gathered before the notice boards at the main entrance are passed in groups in and out of the main gates were usually about the class assignment or college. Only academics தான் இருந்தது, அங்க ஸ்பிரிச்சுவல் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரொம்பவுமே அழகா மேற்கோள் காட்டுகிறார் பிரபுபாதர். நாம இன்னைக்கு இதோட நிறுத்தலாம். காலேஜ் என்ன 11 o'clock மீட்டிங் இருக்கு. ஸோ மோஸ்ட்லி மோகன்தாஸ் பிரபு வந்து ஜாயின் ஆவாரு. ஸோ ஐ திங்க் இன்னொன்னு வந்து கரெக்ட், இந்த 18 days கோஆர்டினேட்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து அட்வான்ஸ் குரூப்ல இருக்கக்கூடிய அட்மின்ஸ், அவங்கதான் சர்வீஸ் கோஆர்டினேட்டர்ஸ் அந்தந்த குரூப்க்கு. ஸோ அவங்க எல்லாருமே நீங்க மீண்டும் வந்து இதுல இருந்தீங்கன்னாக்கா ஜாயின் ஆயிடுங்க. ஓகே, அட்மின் இங்க எந்த அட்மினா இருந்தாலும் மீண்டும் வந்து யாரெல்லாம் வரலையோ அவங்கள கண்டிப்பா கால் பண்ணி இந்த காலுக்கு வந்து யூ ப்ளீஸ் மேக் தம் டு ஜாயின். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாரூப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதீதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவரிந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நான் போய் ஒரு மிருதங்கம் வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன்.